இந்த வரலாற்றின் முக்கியமான இந்த நாள்ல உங்க கூட நான் இருக்கேன். அதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைறேன். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணேர் மத்திரஸ்து. உங்க எல்லாரும் எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதம். வெரி ஹாப்பி டு பி ஹியர். நீங்க உங்களோட கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். All right, Hare Krishna. I've been asked by devotees in Madurai, South India, to speak on the glories of Srimad Bhagavatam recently. Well, in the last few months, they've been discovering the nectar of Srimad Bhagavatam. As we can continue to do so, Srimad Bhagavatam is a very powerful sadhana. Extremely powerful, most powerful sadhana. Listening Srimad Bhagavatam will give you direct experience of Krishna's presence in your life. But for that, you have to really listen with rapt attention, with complete concentration. அதனால ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த, ரொம்ப பலம் வாய்ந்த, மிகவும் முழுமையான சாதனை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த பாகவதத்தை நம்ம கேட்கறதுனாலயே நேரடியா நம்ம கிருஷ்ணரை பார்க்க முடியும். ஆனா அதுக்கு நம்ம தேவை என்னன்னா ரொம்ப கவனத்தோட கேட்கணும், முழு எண்ணத்தை கொடுத்து கேட்கணும். And for that, the only one thing is required. Srila Prabhupada says that, you know, to have complete concentration, you have to have pure mind. To have pure mind, you should be pure in action. To be pure in action, you should be pure in your eating, sleeping, mating, and defending. He says all these conditions, sets all these conditions to hear attentively. But then he says, but somehow or other, you should hear attentively. So I will explain. The person who does not give proper credence and respect to Bhagavatam, that means by hearing Bhagavatam, Tatrinvan Supartan Vicharana Paro, who doesn't properly hear Bhagavatam, study Bhagavatam, accept Bhagavatam, try to understand Bhagavatam, who doesn't do that with the submissive attitude which is mentioned in Bhagavatam. What is the qualification? Gyane prayasamuta pasyana manta eva jivanti sanmukharitam bhavadiyavaratam. One should give up all the idea. I'm a big scholar. I know so many things. I can work it all out myself. And just give all that up and hear Bhagavatam from devotees humbly, very humbly. Sanatan Goswami, he prays to Bhagavatam, "Don't ever leave me. Don't ever, ever leave me. But always appear in my heart and my throat." Little endeavor, Krishna will reciprocate, and we feel his presence in our life just by listening Srimad Bhagavatam attentively. That's it. நான் விருப்பப்படுறேன் நீங்க இந்த பாகவதத்தை முழுமையாக முடிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். Remember Bhagavatam. So take this up. Nityang Bhagavata Sevaya. Daily. Very serious blow upon our ego. You know, we know that
if we get this news, we basically know that the way I know myself, will not be anymore. I, meaning this body, will not live anymore. So therefore, when Maharaja Parikshit got this news, he was very humble. அதனால எப்ப வந்து நான் இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படின்ற இந்த விஷயமானது கேள்விப்படுறோமோ உடனே அகங்காரத்தை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா அகங்காரமானது நான் இது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு, இனிமேல் நான் இப்படி இருக்க மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு செய்தி கேட்ட பின்னாடி அது அதிர்ச்சி ஆகுது. ஆனா பரீட்சித் மகாராஜ் என்ன ஆனார் அப்படின்னு அவர் ரொம்ப பணிவானவரா மாறினார். Srila Prabhupada said, we should make Srimad Bhagavatam our life. And I thought about that yes, just make it our life. That means we should regularly study, regularly hear, base all our life on the instructions therein, and try to distribute this knowledge also. And that's the message to all of us, how to hear Srimad Bhagavatam. We should hear Srimad Bhagavatam in a very humble mood, like Maharaja Parikshit, having this understanding that, unless I hear Srimad Bhagavatam now and understand Srimad Bhagavatam, I will not be able to pass through this very difficult exam, this very difficult pariksha which is ahead of me, leaving my body. அதனால பாகவதத்தை கேட்கும் பொழுது பரீட்சித் மகாராஜாரை எப்படி கேட்டாரோ அது போல நம்மளும், நான் இந்த பாகவதத்தை இப்ப சரியா கேட்கல அப்படின்னா எனக்கு முன்னாடி வரக்கூடிய மிக கடினமான பரீட்சையான அந்த இந்த உடம்பை விட்டுட்டு போகணும் அப்படின்ற அந்த பரீட்சையில நானு கண்டிப்பா தேர்ச்சி பெற முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பாகவத்தை அவ்வளவு சிறப்பான கவனத்தோட கேட்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, எஜுகேஷன் பண்றீங்கன்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. பிரபுபாதருக்கு புத்தகம் சொல்லி கொடுத்தா போறோம் நம்ம, அதுல இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தா போறோம். ஃபினிஷ்ட், எவ்வளவு முடியுமோ ஹரிநாமம் இது ரெண்டும் போதும். இதுதான் இஸ்கான், பெரிய பெரிய பில்டிங். வம்சிதாரி பிரபுவோட இந்த ப்ரோக்ராம்ல உங்க எல்லாரிடமும் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு வம்சிதாரி பிரபு. வம்சிதாரி பிரபுவோட தமிழ் பாகவதம் தினமும் நடக்கக்கூடிய இந்த கிளாஸை பற்றி கேள்விப்பட்டேன். என்னுடைய அக்கா தங்கைகள்லாம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி அவளுக்கு ரொம்ப லாபம் கிடைச்சிருக்கு என்கிட்ட சொல்லுவா எப்பொழுதுமே. ஆனால் தினமும் எனக்கு வேறு ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறனால வம்சிதாரி பிரபுவோட ப்ரோக்ராம்ஸை அட்டன் பண்ணி கற்றுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் வம்சிதாரி பிரபுவை நான் மதுரையில் பார்த்தேன், பார்த்து பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. நீங்களாம் ரொம்ப பாக்கியசாலி. தினமும் பாகவதத்தை கேட்குறதுக்கு உங்களுக்கு பகவான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார். அவர் வம்சிதாரி பிரபு நல்லா தயார் பண்ணி ரொம்ப பிரமாதமாக கற்றுக் கொடுக்குறார். அவர் ரொம்ப படித்தவர், சம்ஸ்கிருதம் ஞானமும் அடைஞ்சு அதோட பாகவதத்தையும் படித்து ஒரு வைஷ்ணவ பக்தனாகி ஒரு தீட்சையும் வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு முழுமூச்சாக பிரச்சார காரியத்தில் இறங்கி அது பிரச்சாரம் பண்ணிட்டுருக்காரு. உங்கள் எல்லாருக்கும் இது லாபம் கிடைக்கிறது, இதை நீங்கள் விடாமல் நீங்கள் அட்டன் பண்ணுங்க. I'm so happy to be with all of you. Wonderful devotees present there. I see more than 100 people have gathered to discuss Bhagavatam. From this I can understand so nicely you have been trained. நான் உங்களை எல்லாரையும் பார்க்க ரொம்ப சந்தோஷப்படுறேன். குறிப்பா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து கூடி இருக்கீங்க பாகவதம் கேட்கறதுக்கு, எனக்கு இதை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இப்படிதான் பண்ணணும், எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து பாகவதம் வாசிக்கணும், வேற ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. கீர்த்தனை பாகவதம் நல்ல அசோசியேஷன் காதல கேட்டு கேட்டு ஆனந்தம் ஏற்படும் பாகவதம் படிக்கிறது மூலமா. ஏன்னா பகவானுடைய லீலைகளை படித்ததுக்கு அப்புறமா எந்த திசையில நம்ம திரும்பி பார்த்தாலும் எல்லா விஷயங்களுமே பகவானோட சம்பந்தம் இருக்கு. ஸ்ரவணம் கேட்கறது, ஸ்மரணம் வந்து யோசிச்சு பாக்குறது, அதை பத்தி நினைச்சு பாக்குறது, நிதித்தியாசனம் அப்படிங்கிற செயல். ஜெய் ஸ்ரீ பிரபுபாத்கி. பலராம் கோவிந்த பிரபு, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் பாகவதம் பேசுறதுக்கு, இந்த மாதிரி சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு பெரிய நன்றி. நிறைய பக்தர்கள் இங்க சேர்ந்து நானும் ஒரு நாளைக்கு பாகவதம் வந்து தமிழ்ல பேசிட்டேன். வெரி குட்.
இத்தனை மக்கள் அட்டன் பண்ணுறது ஒரு பெரிய யஜ்ஞம் மாதிரி, இது பெரிய விஷயம். அது ஆக்சுவலி கலியுகத்தில் வந்து பாகவதத்தை கேட்கறத விட்டுட்டு வேறு பெரிய தர்மம் கிடையவே கிடையாது. பாகவதத்தை கேட்கறது, நாபத்தை ஜபம் பண்ணுறது, அவ்வளவுதான். இது இந்த மக்கள் பண்ணிட்டே இருந்தாலும் நீங்கள் ரொம்ப பெரிய சேவை. அது சவுத் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போகிறது பெரிய அற்புதமான விஷயம், ரொம்ப பிரமாதம். இவ்வளோ பேர் ருச்சி எடுத்துன்னு அட்டன் பண்ணுறாலே ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. ஏன்னா ஆமாம், சவுத் இந்தியாவில் இந்த மாதிரி பெரிய ப்ரோக்ராம் நான் பார்த்தது கிடையாதுண்ணா ரொம்ப. ஏன்னா இது மாதிரி டெய்லி வரக்கூடிய ஹேபிட், நித்தியம் பாகவத சேவையான்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப நல்ல ஹேபிட் அது. சில பேர் வந்து வருஷத்துக்கு 7 நாளைக்கு வருவாங்க, ஓடியே போயிடுவாங்க, அப்புறமா ஒரு வருஷம் ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. இந்த மக்கள்லாம் ரொம்ப சீரியஸ் நான் பக்தரோ டாக்கர் சொல்றாரு, நான் ஒரு நாயை போல தூய பக்தர்களுக்கு முன்னாடி ஓட தயாரா இருக்கேன், கிருஷ்ணரை கொடுங்க கிருஷ்ணரை கொடுங்க கிருஷ்ணரை கொடுங்க கேட்டு விட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். சோ இந்த சவணம் மனநம் இது தியாசம் when this going on very beautifully our spiritual life will be very smooth. அதனால நம்மளுடைய சிரவணம் மனநம் நிதித்தியாசனம் இது சரியா போயிட்டு இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையானது ரொம்ப சீரா போயிட்டு இருக்கும். But when சவணம் becomes very weak, what happens? சிரவணம் ரொம்ப வீக் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? Like the சவணம் மனநம் நிதித்தியாசம் going, current is going on. The shavanam becomes weak, it will stop there. It will not fall down. It will stagnant. It becomes stagnation. It's going up, suddenly stops. Stagnation is there. It goes horizontal. Shravanam eppa ninnu poiduchu odane keela pogadhu anga oru pagathula thadai pettu apdiye neera poga aarambichu ningala continue pannunga adhe maari neenga evlavu dooram mudichu neenga bhagavathai complete pannunga avlo pannunga neenga அதை பார்த்தா தோன்றது லாக்டவுன் போயிட்டு இருக்கலாம்னு தோன்றது லாக்டவுன் இல்ல. ராம் பிரபு, வம்சி பிரபு, ரொம்ப நன்றி. பக்தரோட சவாசம் ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆரம்பத்துல நான் வந்து வந்து 5 பேர் தான் இருந்தோம். கீர்த்தனை பண்ணி முடிச்ச உடனே 100 பேர் வந்துட்டோம். இந்த பாகவதம் பேசும்போதோ பிடிக்கும்போதோ அதை கேட்கும்போதோ யார் ஒருவன் இந்த பாகவதத்தை சொல்கிறானோ, இப்போ எனக்கு நீங்க ஒரு இது கொடுத்துருக்க, எனக்கு இது கேட்குறவாளுக்கு இப்போ எல்லாருக்கும் யார் குவெஸ்டின்ஸ் கேட்குறாளோ அவ எல்லாருக்குமே அது பெனிஃபிட்டுன்னு. அந்த ஆக்சுவல் பெனிஃபிட் வந்து உங்களுக்கெல்லாம், நீங்க பக்கத்துலேயே வம்சிதாரி பிரபு உட்காந்துருக்கிற உங்களுக்கு, அவர் பாகவதம் டெய்லி அவ்வளோ கிராண்டா நடத்துறார். செகண்ட் கேண்டோட 2வது ஸ்கந்தத்தோட சமரி கூட கேட்டேன், பிரமாதமா சொல்றார். உங்க உங்க பாக்கெட்டிலேயே அவ்வளவு சொத்தையும் வச்சுட்டு நீங்க ஆல் தி வே துபாய்க்கு வந்து என்ன கூப்பிட்டுருக்கேன், அது என்ன ஆசீர்வாதம் பண்ணதுக்குன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். பொதுவா நான் வந்து உலகத்துக்கெல்லாம் போய் நன்மையோ பெரிய எதுவும் செய்ய முடியாது, ஆனா சிம்பிளா இத கேட்கறதுனால நம்முடைய ஹிருதயம் சேஞ்ச் ஆகும். நம்முடைய ஹிருதயம் சந்தோஷமா இருக்கு. 100 நாள்ல நீங்க ஒரு ஒரு நாளைக்கும் பாகவதம் படிச்சு 106 நாள் கொண்டாட போறீங்க. உலகத்துல எதுக்கும் 106 நாள் கொண்டாடுறோம், தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம். ஆனா இதுதான் உண்மையான 100வது நாள் கண்டோம் செஞ்சுரி. பாகவதம் வந்து அந்த ஸ்லோகம் பேரு அகாமஹ சர்வ காமோவா மோக்ஷ காம உதாரதீஹி தீவிரேன பக்தி யோகேன சேத புருஷபரம். எனக்கும் பாகவதத்தை பத்தி எதுவும் தெரியாது, ஆனா 1996 நான் இந்த ஐரோப்பிய கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நான் சேரும் பொழுது பொதுவாக காலையில 4 மணி 7 மணிக்கு நான் எழுந்திருச்சு இப்போ பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ பக்தி விகாஸ் ஸ்வால் மகாராஜ் வந்து எங்கள் வீட்டில் வந்து தங்கியிருந்தார். அப்போ மதுரை பிரசிடென்ட் சங்கதேசன் வந்தார், வந்து இந்த மாதிரி நாங்கள் டெய்லி பாகவதம் படிப்போம், நீங்களும் வந்து கேளுங்க. நான் அப்போ கேட்டேன், பாகவதமா பாகவதமா என்னன்னே தெரியலை, பகவத்கீதை தெரிஞ்சிச்சு பாகவதம்னா என்னன்னு தெரியல. இல்லை பிரபு, பாகவதங்கிறது பகவனுடைய பக்தரை பற்றி உள்ள நிகழ்ச்சிகள், இதை நாங்கள் தினந்தோறும் புரோபாதர் வந்து கேட்கணும்னு சொல்லியிருக்காரு, நீங்களும் வாங்க சொன்னாரு. உடனே அப்பதான் நான் முத முதல்ல பாகவதத்தை பக்தி விகாஸ் சுவாமி மகாராஜ் எங்க இப்ப எப்படி பரிச்சித் மகாராஜ் வந்து சுகதேவ கோஷத்தை கேட்ட மாதிரியா அன்னைக்கு ஒரு மணி நேரம் உட்காந்து அந்த ஃபர்ஸ்ட் வாய்ப்பு எனக்கு அன்னைக்கு கிடைச்சிச்சு. பாகவதத்தை ஃபர்ஸ்ட் பக்தி விகாஸ் சுவாமி மகாராஜ் தெரிஞ்சு நான் கேட்டேன். 1.5 முகூர்த்தம் கிடைச்சது. நம்மளுக்கு எப்போ என்ன வேணா அதான் வேட் பி வெரி ப்ரிப்பேர்ட். நம்ம தான் பாகவதம் எப்போ எப்போ கேட்டுட்டே இருக்கோம், நித்தியம் பாகவத சேவையா, அது கேப்பே இருக்கக்கூடாது. அதுதான் 100 நாள் கேப் கொடுக்காம கொடுத்துட்டே இருக்கேன். நான் திருப்பி சொல்ல போறேன், 100 நாள் முடிஞ்சு 101 நாள் ஆரம்பிக்கிறேன். நீங்க 102 103 கடைசி வரைக்கும் பெயிண்டே இருக்கணும், நிறுத்தே கூடாது. ஆயுர் ஹரதி வைபும்சாம் உத்யன்ன சஞ்சயன்னசௌ தஸ்யர்த்தே யச்சனோ நிதஹ உத்தம ஸ்லோக வார்த்தையா. ஒரு ஒரு க்ஷணத்திலையும் நம்மளோட ஆயு ஒரு ஒரு உத்தியமனமும் அஸ்தமனமும் சூரியத்தோட உத்தியமனத்திலையும் அஸ்தமனத்திலையும் நம்மளோட ஒரு வாழ்க்கை வந்து
சீனிச்சு போயிட்டு இருக்கு. அதை புரியாம நம்ம பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனிவர்சரி முதல் காண்டத்திலிருந்தே போகணும். அதனாலதான் வம்சிதாரி பிரபு இந்த பாவத பிரபாவ வந்து சிறப்பா இப்ப நாலு காண்டம் எடுத்துட்டாரு. சோ இப்ப யாரெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வரலையோ பிரபு ரொம்ப அழகா பேஸ்புக்லயும் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. திருப்பி ரிமைண்ட் பண்ணி கேட்டுங்க. மெமரைஸ் பண்ண கொடுத்ததுனால நான் வந்து எக்ஸாம் ஸ்டூடெண்ட் படிக்கிற மாதிரி நீ ஆபீஸ்ல கூட உட்காந்து படிச்சிருந்தேன். பையன் கட்டி ஆபீஸ்ல உட்காந்துதான் பண்ணியிருந்தா அப்படின்னா நம்ம வந்து வம்சிதாரி பிரபு மாதிரி தினசரி படிச்சுட்டு இருக்கிற கேஸ் இல்லையே நித்தியம் பாகத்து சேவை படிச்சிருந்தாதான் நல்லது. அதனால தேங்க்யூ வெரி மச். நீங்க நான் வம்சிதாரி பிரபுவோட லெக்சரையே ரொம்பவே அழகா கட்டேன். என்னோட 10 மடங்கு ஜாஸ்தியாக அவ்வளோ அழகா வரேன்னு சொல்றேன். அதெல்லாம் உங்களுக்கு உண்டான பாக்கியம். அவர் அங்கே உங்களுடைய மதுரையில் இருக்காருன்னு. ஸோ அவரை விட்டு விடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் தூங்க விடாதீங்க. பிரபு வம்சிதாரி பிரபு இவாளை தினசரி கேட்கறது தான். இந்த வாய்ப்பை எல்லாரும் இன்னும் நல்லா சிறப்பாக நீங்களும் பயன்படுத்துவீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களையும் வர சொல்லுங்க. அவங்களும் இதை கேட்கறதுனால நல்ல பயன்களை அவங்க பிரச்சனை தான். எவ்வளோ கூட லௌகிக விஷயத்தை நம்ம திறந்து விடுறோமோ அவ்வளோ கூட சந்தோஷமா இருக்கலாம். இல்லைன்னா அந்த பாரத்திலே நம்ம ஓகே போயிடுவோம்னு பாகத்துக்கு உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள். இந்த செகண்ட் கேண்ட் நாங்கள் பண்ணும்போது வி டுக் அரவுண்ட் 22 டேஸ் எடுத்தது எங்களுக்கு. பட் நீங்க எவ்வளோ சிரமப்பட்டிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது இப்ப. ஏன்னா 10 சாப்டர்ஸ் கிட்ட சொல்லும் போது வியாசவர் சொல்றாரு பாகவத்தை சும்மா சொல்லாது பக்தீர் பவிஷ்யதி இது சங்கல்பே வர்றையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வெறும் பாகவத்தை பாகவதமா சொல்லாம பக்திய உண்டுபடுத்துற மாதிரி பாகவதம் சொல்லு அப்படின்றத வந்து சொல்ற நீங்களும் அதை மென்ஷன் பண்ணீங்க போயிடும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் நல்லா நிறைய பேர் வருவீங்க நல்லா கலந்து கொள்வீங்க. இது நல்லா பயனடைஞ்சு நீங்களும் பக்தியில நிறைய முன்னே சாப்பிடணும். சில பேர் வந்து அந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு கேட்டுருக்கலாம் பிரச்சனை இல்லை நோ ப்ராப்ளம். ஆனா காது வந்து திறந்துருக்கு காதுல வந்து பாகவதம் கேட்டுருக்கலாம் வாயில பிரசாதம் பண்ணிட்டு இருக்கு. 30 கிலோமீட்டர் கோவிலுக்கு வந்து பாகவதம் கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி கிருஷ்ணர் சொல்லிட்டார் நான் வீட்டுக்கே நான் வரேன்ட்டேன். வீட்டுல வரல இப்போ எல்லார் வீட்லயும் பாகவதம் வந்திருக்கு இல்லையா கிருஷ்ணன் வந்திருக்காரு இன்னைக்கு. இன்னைக்கு காரதமணி வந்திருக்காரு உங்க வீட்டுக்கு வரக அவதார் வந்திருக்கு இப்போ விதுரன் அப்புறம் வந்து மைத்ரேயன் எல்லாரும் வந்திருக்கு தேவகதி காரதமணி எல்லாரும் பாகவத உள்ளே உட்காந்துருக்கு எல்லாருமே. நீ திறந்து பார்க்கணும் எல்லாம் இப்போ உங்ககிட்ட பேச ஆரம்பிப்போம். அதான் சொன்னேன் பாகவதம் யார் வீட்டுல இருக்கோ அண்ணன் வீட்டில் ஒரு பிரச்சனையே இருக்காது. அப்ப என்ன பண்ணணும் யாருமே லௌகிகம் பேசக்கூடாது சத்தமா பேசக்கூடாது. நம்ம சின்ன வயசுல அதனால இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்ட அனைத்து பக்தருக்கும் இஷ்கான் திருப்பாளை சார்மாகவும் கிருஷ்ணபடம் சார்மாகவும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். ஸோ இதை நல்ல சிறப்பாக வம்சிதாரி பிரபு தான் செஞ்சுட்டு இருக்காரு. இதுல நான் வந்து இன்னும் அவ்வளவு செய்யல நான் இங்க பங்கேற்கக்கூடிய எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். பிரபு ரொம்ப எளிமையா தான் இருப்பாரு பக்தி விஷயங்கள் எப்பயும் கோயில தங்கியிருந்து இந்த கோயில் எல்லா விதமான நிகழ்ச்சியிலும் கலந்துகிட்டு அதிகமா பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அவருடைய ஒரு கருணையினால்தான் இப்ப நம்மளாம் இங்க உட்காந்து பாகவதம் கேட்க முடிஞ்சது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அதனால இந்த விஷயம் இந்த நாள்ல நம்ம பிரபுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அவருடைய ஒரு உந்துதல் இருக்கு சப்போர்ட் இருந்துச்சு அதனால நம்ம தினமும் பாகவதம் கேட்டுட்டு இருக்க முடியுது இல்லைன்னா நம்மளால கேட்க முடியாது. அதனால பிரபுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மறுபடியும் முழுமையா பாகவதம் முழுக்க முழுமையா முடிக்கும்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி ராதேஷாம் பிரபுல இருந்து ஆரம்பிச்சு எல்லா பக்தர்களும் ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு பக்தருடைய ஆசீர்வாதம் எல்லாம் முழுமையா இருக்கு. நம்ம செய்ய வேண்டியது அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சரியா உபயோகப்படுத்திக்கணும். ஆசீர்வாதம் என்னைக்குமே இருக்கும். நம்ம சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு தினசரி பாகவதம் படிக்க ஆரம்பிச்சு கேட்க ஆரம்பிச்சுட்டு இதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆசீர்வாதத்தினுடைய சந்தோஷத்தை நம்ம உணர முடியும். அதனால உங்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் பாகவத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த முழு கவனத்தை கொடுத்து கேட்க முயற்சி பண்ணும். நீங்க எல்லாரும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டு பாதி கலந்துட்டோம் இல்லையா. பாதி வந்துட்டோம் பாகவதம் கிளாஸுக்கு வர்றது பாகவதம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துறதே ஒரு பெரிய ஒரு தியாகம் தான். வந்துட்டு நம்ம ஏன் வந்து கவனம் இல்லாம இருக்கணும். வந்துட்டோம் அப்படின்னா கவனத்தோட கேட்க ஆரம்பிச்சிடும் இல்லையா. இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிப்பா இன்னைக்கு நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம எல்லாரும் சின்ன பசங்க விளையாட்டு மாதிரி நம்ம பாகவதம் ஸ்டார்ட் பண்ணோம். பட் பாகவதத்தினுடைய எஃபெக்ட் பாகவதம் கண்டிப்பா கொடுக்கும். சின்ன பசங்க தெரிஞ்சு வழிபட்டாலும் சரி தெரியாமல் வழிபட்டாலும் சரி பகவான் பிரத்யட்சமாக நேற்று அந்த விஷயம் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பரீட்சித் மகாராஜார் வந்து சுகதேவ் கோசாமி கிட்ட கேட்கிறாரு சுவாமி நான் வந்து ரொம்ப வயசு சின்ன வயசுல ரொம்ப வயசு இல்லையா எனக்கு நான்லாம் பகவானை வழிபட்டா பகவான் தோன்றுவாரா அப்படின்னு கேள்வி கேட்கிறாராம். அதுக்குதான் பரீட்சித் மகாராஜா சுகதேவ் கோசாமி சொல்றாரு
நீ என்னப்பா சின்ன பையன், உன்னை விட சின்ன பையன் ஒருத்தர் இருந்தான் துருவன், அவன் 6 மாசம் வழிபட்டே பகவான் வந்து பாத்துட்டா, நீ சின்ன பையன் சொல்லாத அப்படின்னு சொல்லி துருவனுடைய சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ அது போல நம்ம எல்லாரும் பக்தியில இன்னைக்கு ரொம்ப சின்ன குழந்தைகதான் இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு தைரியத்துல வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம் பாகவதம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அதனுடைய பலன் எப்படி இருக்கு அப்படின்னு இன்னைக்கு பாத்திருக்கோம். எப்படி பகவான் தோன்றாரோ பகவான் தோன்றுறதுக்கும் பக்தர்கள் தோன்றுறதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இன்னைக்கு வந்து தவத்திர ஜெயபத மகாராஜர் வந்து இந்த பாகவத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காரு அப்படின்னா சாட்சாத் கிருஷ்ணரே வந்து ஆசீர்வாதம் பண்ணிருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாதி கி கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி. தட் மீன்ஸ் வி ஷுட் ரெகுலர் ஸ்டடி, ரெகுலர் ஹியர், பேஸ் ஆல் ஆர் லைஃப் ஆன் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தேர் இன் அண்ட் Try to distribute this knowledge also. Hare Krishna. All glories to Srila Prabhupada. Srimad Bhagavatam Ki Jai. Yashoda nandana vrajajana ranjana